உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம், உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உன் அண்ணனை பார்த்தாலும் பயம். எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பழம்? தெரு தெருவா அழகிறண்டி, செருப்பாக தேயிரண்டி, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சம் தாங்குமா? குயிலாண்ட வர சொன்னியே வந்தனே, குங்குமத்தை தர சொன்னியே தந்தனே, புருஷனா நான் நினைச்சேன் என்ன பூசாரி ஆக்கி புட்டியே. ஜீன்ஸ் கீச்சு போட சொன்னியே போட்டேனே, ஜிம்மு குத்தம் போக சொன்னியே போனேனே, அஜித்துன்னு நான் நினைச்சேன் எனக்கு அல்வாவை கொடுத்து புட்டியே. வைக்க சொன்னியே வச்சனே, மீசையத்தான் எடுக்க சொன்னியே எடுத்தனே, வந்தான்னு நான் நினைச்சேன் என்ன பாகவதராக்கி புட்டியே. உள்ளத்துல வர சொன்னியே வந்தனே, கைய விட்டு ஓட்ட சொன்னியே செஞ்சனே, ஸ்டைலுன்னு நான் நினைச்சேன் என்ன ஸ்ட்ரெச்சர்ல ஏத்தி புட்டியே.